கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்களை பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் பெரிய காரியங்கள் செய்வார். ஆமென். உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். நிச்சயமாக தெய்வ சமாதானம் உங்களோடு கூட இருப்பதாக. மீண்டுமாய் தேவனுடைய வார்த்தையை நீங்கள் நானும் காண போகிறோம். சங்கீதம் 115 அதிகாரம் 15வது வசனத்துல இப்படியாக சொல்லப்படுகிறது: வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமென், ஹல்லேலூயா. வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களா இருக்கீங்க. ஆமென். ஆசீர்வாதம் என்பது பூமிக்கு உரிய காரியங்கள் நீங்கள் தேடுவது அது அல்ல. ஆசீர்வாதம் கர்த்தர் பரலோகத்திலிருந்து உங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதமே அது நிரந்தரமும் அது பூர்ணமா இருக்கும். ஆமென். அவருடைய நாமத்தினால நீங்கள் எதை கேட்டாலும் சரி, அவருடைய நாமம் மகிமைப்படவே ஆண்டவர் எப்பொழுதும் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருக்கிற அவருடைய நாமம் பெரிதா இருக்கிறபடியால் அவருடைய நாமத்துல நீங்கள் அறிக்கை செய்யும் போது, அவர் நாமத்துல நீங்கள் சொல்லும் போது நிச்சயமாக நீங்கள் பெரிய காரியங்கள், நீங்கள் பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லி உங்களை நான் வார்த்தையினால் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். அவரோட விசுவாசமான வார்த்தையானது கர்த்தரால் உண்டாகப்படுகிற எல்லாம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் அப்படியாக கடந்து வரும் என்று சொல்லி உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த வார்த்தை நீங்கள் விசுவாசிக்கும் போது நிச்சயமாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்கள் குடும்பத்தில் பெரிய காரியங்கள் செய்வார் என்று சொல்லி தேவன் மகிமைப்படுவதாக. ஆமென். இந்த வேலையிலே கண்களை மூடி ஜெபம் செய்வார். நீங்க நல்ல ஆண்டவரே, இதோ வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. சங்கீதம் 115வது வசனத்துல சொன்னது பிரகாரமாய் கர்த்தர் அப்படியாக இந்த பிள்ளைகள் விசுவாசித்து வாழும்போது தேவன் பெரிய காரியங்கள் அதிசயமாய் செய்ய போறதுக்காக நன்றி சொல்லுகிறோம். ஒவ்வொருத்தரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக, குடும்பத்தை ஆசீர்வதிப்பீராக, கையிட்டு செய்கிற வேலைகளை ஆசீர்வதிப்பீராக, பிள்ளைகளுடைய எண்ணங்களையும் ஏக்கங்களையும் கர்த்தர் நிறைவேற்றுவாங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.